ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான கொண்டக்கடலை மசாலா பண்ணலாம். அதுக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலையை ஒரு 8 மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து நல்லா தண்ணியில் ஊற விட்டு எடுத்துருக்கேன். இதை இப்போ குக்கரில் ஆட் பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து 3 விசில் வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் மிக்சர் ஜாரில் வந்து தேங்காய், இது கூட கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிட்டு இந்த அளவுக்கு குறப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பில் வந்து கடாய் ஹீட் பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இதை நல்லா தாளித்து வர விட்டு இதில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்க இந்த கொண்டக்கடலையும் சேர்த்து அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கிளறினா சூப்பரான மசாலா சுண்டல் ரெடி ஆகிடும். இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.